ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு லாங் ட்ரைவ் போக போகிறோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கேரளா போக போகிறோம். அண்ட் என் கூட யார் இப்போது பில்லியனாக வரான்னு பார்த்தீங்கன்னா இயலரசன். ஹாய், இவன் தான் வந்து என் கூட பில்லியனாக வரான். அண்ட் நாங்கள் வந்து இப்போது செங்கல்பட்டு போனோம், சாரி எங்கே வண்டலூர் போனோம். 10 மணிக்கு போனோம், ஆனால் இங்கேயே 10 மணி ஆகிடுச்சு. சீக்கிரமாக போயிட்டு 2 பேரும் எங்களால் வெயிட் பண்ணிட்டுருப்பாங்க. சீக்கிரமாக போயிட்டு அங்கே அவங்கள பிடிக்கிறோம். நான் யார் வெயிட் பண்ணுறான்னு சொல்லிட்டு போய் காமிக்கிறேன். கைஸ், இப்போ வந்து நம்ம வண்டலூர் வந்து ரீச் ஆகிட்டோம். இவர் வந்து நம்ம கூட யார் வரான்னு பார்த்தீங்கன்னா கார்த்தி அண்ணா. அப்புறம் வந்து தியாக அண்ணா வராது. ஹாய். அதுக்கப்புறமா நம்ம பில்லியனா வந்து நம்ம இயலரசன் தான் வரான். ஒன்றுமே தெரியல இப்படிவா. ஸோ நம்ம பில்லியனா என்ன வரோம் அண்ட் வந்து 2 பேரும் வந்து நானும் இயல வந்து என்னோட வீட்டில் போகிறோம். அண்ட் வந்து அவங்க வந்து கிளாசிக் 350 வராங்க. ஸோ இப்போ வந்து இன்னொருத்தர் வந்து மிஸ்ஸிங்கில் இருக்கார், பிரகாஷ்னு ஒருத்தர். அவரை வந்து நாங்கள் எங்கே போய் பிடிக்க போகிறோம்? இது திண்டிவனத்தில் போகிற வழியில் நாங்கள் பிடிச்சிப்போம் எங்கேயோ. ஹாய் காய்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம தோடலூர் டோல்கேட் கிட்டே இருக்கோம். மணி வந்து பார்த்திங்கன்னா 4 AM ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட சரியான டிராஃபிக். பிகாஸ் வந்து April 14, 15, 16, 17, 18 ஸோ 5 days வந்து லைக் 18 கிடையாது, 4 days லீவ்னால சரியான டிராஃபிக்கு, பயங்கரமான டிராஃபிக்கு. சென்னையிலேருந்து கிட்டத்தட்ட உளுந்தூர்பேட்டை வரைக்குமே செம்ம டிராஃபிக் இருந்தது. ஸோ அதனால் 4 AM ஆயிடுச்சு. நாங்கள் 10:30 மணிக்கு கிளம்பினோம். அண்ட் தோடலூர் டோல்கேட் இது வந்து பார்த்திங்கன்னா சமயபுரம் டோல்கேட்டுக்கு முன்னாடி டோல்கேட்டு. ஸோ இங்கே வரத்துக்கே பார்த்திங்கன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு 10:30 ஆர் 11:30, 12:30, 1:30, 2:30, 3:30 கிட்டத்தட்ட 5.5 hours கிட்ட ஆகிடுச்சு. 6 hours கிட்ட ஆக போகுது. ஸோ பயங்கரமான டிராஃபிக் கைஸ். நெக்ஸ்ட் வந்து நம்ம திண்டுக்கல்லில் தான் வந்து நம்ம எல்லாருக்கும் மீட் பண்ணுவோம். ஸோ அங்கே திண்டுக்கல் போயிட்டு நான் வந்து vlog கண்டினியூ பண்ணுறேன். அண்ட் இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து மார்னிங் சன்ரைஸ் ஆச்சு. பட் ஆனால் சன்ரைஸை வந்து ஒழுங்காக நாங்கள் எடுக்கலை, மிஸ் பண்ணிட்டோம். அண்ட் சன்ரைஸே ஒழுங்காக வரல, அப்படியே மேகமூட்டமாக தான், க்ளவுடியாக தான் இருந்தது. அதனால் வந்து எடுக்கவே இல்லை. அண்ட் வந்து நாங்கள் பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் போட்டு அப்படியே எங்கள் வண்டியை வந்து திண்டுக்கல் நோக்கி விட்டோம். அந்த திண்டுக்கல்லில் தான் ஒரு பெரிய சம்பவமே நடந்தது. ஹாய் காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் வரைக்கும் வந்துவிட்டோம். ஸோ திண்டுக்கல்லில் வந்து நம்ம கூட யாரெல்லாம் இருக்காங்க பார்த்தீங்கன்னா இவர் தான் வந்து அதிசேகரண்ணா. எப்படி இருக்கீங்கண்ணா? எப்படி சூப்பராக இருக்கும் பஸ்ஸுனா நீ. ஸோ அங்கே வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நரேஷ் ப்ரோ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து ராயல் என்ஃபீல்ட் ஷோரூம் வந்துருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவரோட கான்செப்ட் வந்து ஒரு ப்ராப்ளம் ஆகிடுச்சு. அவரோட கான்செப்டில் ஸோ அந்நியாயத்து மொக்கடா ஏய் முடியல. ஸோ அதை ரெடி பண்ண தான் இங்கே வந்திருக்கோம். இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து ஸ்ட்ரெயிட்டாக வாகமானுக்கு தான் போக போகிறோம். அப்போ வந்து நாங்கள் நினச்சோம் 1 or 2 hours வந்து வண்டி ரெடி பண்ணிட்டு வாகமானுக்கு போயிடலான்னு. பட் நடந்ததே வேறு, நீங்களே பாருங்கள் கைஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து திண்டுக்கல்லில் தான் இன்னும் இருக்கும். அண்ட் சேம் ராயல் என்ஃபீல்ட் ஷோரூமில் தான் இருக்கும். பிகாஸ் வந்து காலையில் நான் 8 AM இங்கே வந்தேன் கைஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 4:30 ஆகுது. 4:30, 5 o'clock ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். இவ்வளோ நேரம் வந்து நம்ம அண்ணனோட பைக்கு தான். இந்த பைக்குக்கு வந்து முன்னாடி வந்து ஹேண்டில் பார் வந்து அப்படியே வாபுலாக இருந்தது. ஸோ அந்த இஷ்யூ தான் வந்து பார்க்கறதுக்கு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு எங்களுக்கு. அண்ட் வந்து நம்ம டீமில் இருக்க 6 members வந்து லைக் சரவணன், அப்புறம் வந்து ராஜசேகர், அம்மா வந்து கார்த்தி அண்ணா, தியாகண்ணா, அவங்க எல்லாருமே வந்து நாங்கள் லைக் அவங்க முன்னாடி கொஞ்சம் போக சொல்லிட்டோம். நாங்கள் வந்து இப்போது கிளம்பி கேம்ப் சைட்டு போனோம். எத்தனை மணிக்கு ரீச் ஆகணும்னு எங்களுக்கே தெரில. கேம்ப் சைட் போய்ட்டு என்ன பண்ண போகிறோன்னு எனக்கு தெரில, எப்போ ரீச் ஆகணும்னு தெரில. போயிட்டு சொல்கிறோம். கிட்டத்தட்ட 24 hours ட்ராவல் கழித்து நாங்கள் வந்து எங்கள் கேம்ப் சைட் வந்து ரீச் ஆகிருக்கோம். பிகாஸ் சில ப்ராப்ளம்னா நான் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி சொல்கிறேன். அதுக்கப்புறமா லாஸ்ட்டில் வந்து இப்போ ரீச் ஆகிட்டு இப்போ தான் சாப்பிட்டோம். டின்னர் வந்து சப்பாத்தி, அம்மா பரோட்டா, சிக்கன் கிரேவி, அம்மா இன்னொன்று வெஜ்ஜு கிரேவி. அது ஸோ நல்லா தான் இருந்தது. அண்டு இங்கே நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இப்போ எங்களுக்கு வந்து இங்கே இருக்குது. அதே மாதிரி வந்து அங்கே சில பேர், அங்கே ஒரு கேங் இருக்காங்க, அண்ட் அந்த இடத்துல ஒரு கேங் இருக்காங்க.
ஸோ இந்த மாதிரி அங்கங்கே கேங்காக இருக்காங்க. நல்லா இருக்குது ஊரில். ஆமாம், மேலே ரெசார்ட்டு. அதுமா இங்கே வந்து இது வந்து ரெஸ்ட் ரூமு, அங்கே வந்து ஈட்டிங் ஏரியா. நல்லா தான் கைஸ் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கேம்ப் ஃபயரில் இருக்கிறோம். கிட்டத்தட்ட நாங்கள் வந்ததே ஒரு 10 மணிக்கு. இப்போ டைம் 11 மணிக்கு ஒரு கேம்ப் ஃபயரை போட்டு பாட்டு கேட்டுன்னு பின்னாடி தான் டென்ட்லாம் இருக்குது. அதே மாதிரி பைக்லாம் வந்து இங்கே அப்படியே பைக்கை இங்கே பார்க் பண்ணி வச்சுருக்கோம். சன்ரைஸ்லாம் பார்த்துட்டு ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு குட்டி ஃபால்ஸ்லேருந்து வர ஓடையில் போய்ட்டு குளிக்கலான்னு போனோம். ஃபால்ஸ் வந்து ரீச் ஆகிட்டோம். பதட்டம் அங்கே வந்து ஒருத்தர் குளிச்சுட்டு இருக்காரு. குளிக்கிற வீடியோ போட்டு எடுங்க. இது இந்த பிக் பாஸ் மூமெண்ட் பண்ணக்கூடாதுன்னு சொன்னான்னா இல்லையா? அவங்க பசங்க வந்து அட்டைப்பூச்சி கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த அட்டைப்பூச்சி இப்போ காட்டுறேன். எங்கே எங்கே அது மோசமானது ஒரு பாருங்க, இருக்கிறதே மோசமானது. உடம்புல ஒட்டிக்கிச்சுன்னா சோழி முடிஞ்சுது, அவ்வளோதான் நம்ம கதை. எப்போ இழுக்கும் எப்படி இழுக்கும் எதுவுமே தெரியாது. நான் இழுக்கிறோம் தண்ணியில் இருக்கு. உங்களுக்கு தான் இருக்கு, எனக்கு இல்லையா? இல்லை, என் காலை ஏறி சீடு இப்போ தான் நசிங்கி போட்டுருக்கேன். நோ அப்போ வாரத்தை நிற்காதீங்க, தண்ணி வரல யாரும் நிற்காதீங்க. ஒரு வழியாக அந்த ஃபால்ஸில் குளிச்சுட்டு அந்த ஓடையில் குளிச்சுட்டு நாங்கள் எங்கள் கேம்ப் சைட்டுக்கு வந்து ரிட்டர்ன் ஆனோம். வந்து சாப்பிட்டு செக் அவுட் பண்ணுறது தான் வேலை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கேம்ப் சைட்லேருந்து கிளம்ப போகிறோம். ஸோ கேம்ப் சைட்டோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எல்லாம் சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். தலைவர் எப்படி இருந்தது கேம்ப் சைட்டு? சூப்பர், வேறு லெவல் என்ஜாய் பண்ணீங்களா? நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேசுகிறேன், இந்த போடி பையன் இருக்காங்கல்ல, என்ன நைட்டு 10 மணிக்கு கூப்பிட்டு வந்து தூங்க தான் விட்டான். வேறு எதுவும் பண்ணோம், தூங்க தான் செய்யணும், வேற என்ன பண்ணுவோம்? நீ போட்டோ எடுக்கல ஏன்டா அவங்க இல்லையே பாரு. அதுக்கப்புறம் அவர் வந்து இன்னொரு விளாகர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா எங்களை விளாக் எடுப்பாரு. அது மாதிரி நாங்கள் விளாக் எடுக்கிறது அவர் விளாக்ல காட்டுவார். அவர் வந்து எல்லாரும் வந்து இங்கே விளாக் எடுத்துட்டு இருக்காங்க, எக்ஸ்சேஞ்ச் பண்ணி ஊரே மாத்துறாங்க. ஊரே மாத்துறது கத்தி எடுக்கிறீங்களோ? என்ன பண்ணுறது, ஏதோ பண்ணிருக்காரு அங்கே பாருங்க. அவர் தான் எங்கள் லவ் குரு. என்னமா பண்றாரு? ட்ரைபாடு ஸ்டாண்டிங் வித்த காட்டுறாருல, வித்தக்காரர்ப்பா. இன்னும் கொஞ்ச நேரத்துல பறக்கும் பாருப்பா, ட்ரோன் ஆகிடுவாரு. அது அப்படியே மேலே போய் ட்ரோன்ல வருது. கைஸ், நம்ம வந்து இப்போது கேம்ப் சைட்லேருந்து கிளம்ப போகிறோம். அண்ட் வந்து இதுதான் நம்ம கேம்ப் சைட்டு. சுற்றி பாருங்கள், அங்கங்கே டென்ட்ஸ் இருக்கும். அங்கே 3 டென்ட் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் வந்து நாங்கள் தங்கிட்டு இருந்தோம். அண்டு பார்த்தீங்கன்னா வந்து மைக்கு அதே மாதிரி ஒர்க்கே ஆகலை. ஸோ அதனால் வந்து நான் இப்போ வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா வந்து பயங்கர ஸ்லோப்பாக இருக்கும் கைஸ். ஆனால் வீடியோவில் பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப கம்மியாக இருக்க மாதிரி தெரியுது. ஸோ அப்படியே ஒரு பயங்கரமான ஸ்லோப்லேருந்து அப்படியே இறங்கினோடனே கொஞ்சம் குட்டி ஆஃப் ரோடு. இந்த ஆஃப் ரோடு கூட பரவாயில்ல கைஸ், இந்த ஆஃப் ரோடு கடந்து போயிடலாம். இப்போ இன்னொரு ஆஃப் ரோடு வரும் பாருங்கள், இங்கே வந்து வெறும் ஜல்லி மட்டும் கொட்டி வச்சுருப்பாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ இதுதான் அந்த ஆஃப் ரோடு வரப்போகுது. ஸோ இதுவும் பார்த்திங்கன்னா வந்து நல்ல ஸ்லோப்பு. ஸோ அப்படியே ஸ்லோப்பில் மேலே ஏறணும், இந்த சைட்லேருந்து ஏறணும். இங்கே வந்து ஜல்லியாக ஃபுல்லாக கொட்டி வச்சுருக்காங்க. இதை ஓட்டுறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. வரும்போது பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து அழகாக வந்துட்டோம். நாங்கள் நைட்டு 10 மணிக்கு தான் வந்தோம், நாங்களே ஈஸியாக வந்துட்டோம். பட் ஆனால் வரும்போது அவங்க இந்த இடத்துல நல்லா ஃபாகாக இருந்ததுனால ஈவினிங்காக வந்திருக்காங்க. அந்த 6 மெம்பர்ஸு வண்டியை வேறு கீழே போட்டுக்கிறாங்க போல். இந்த இடம் பார்க்க தான் வந்து ஈஸியாக இருக்க மாதிரி தெரியுது, ஆனால் பயங்கரமாக ஒரு ஜல்லி அப்படியே கொட்டி வச்சு அங்கங்கே பள்ளமாக இருந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு ஓட்டுறதுக்கு. ஆனால் நம்ம வீட்டில் வச்சு அப்படியே சாகசம் பண்ணிட்டோம் இங்கே. ஸோ அவ்வளோவா நம்மளுக்கு எந்த இதுவும் தெரியல. இந்த இடத்துல தான் வந்து நாங்கள் நைட்டு ஒரு 9 மணி 9:30 மணிக்கா இந்த இடத்துல நாங்கள் வந்துட்டுருக்கோம். அப்போலாம் நினச்சி பாருங்கள், நைட்டில் ஒரு லைட்டும் இல்லை, அப்படியே ஒரு மாதிரி செம்ம இருட்டாக இருந்தது. வெறும் எங்கள் ஃபாக் லைட்டு, அதை வச்சுன்னு ஒன்றும் தெரியவும் இல்லை அவ்வளோவா. ஃபாக் லைட் நல்லா வேலை செஞ்சுது, பட் இருந்தாலும் ஒரு லைட்டு கூட இல்லை, அதர்ஸ் லைட் சோர்ஸ் எதுவுமே இல்லை. நாங்கள் கரெக்டாக போகிறோமா தப்பாக போகிறோமா, இங்கே சிக்னலும் ஒழுங்காக இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. எப்படியோ நாங்கள் வந்தால் நைட்டு ரீச் ஆகிட்டோம்.
ஸோ இங்கே வந்து தான் தெரியுது அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்டில் சரவணன் ப்ரோ வந்து ஹெல்மெட்டை விட்டாப்பில். ஸோ அவர் ஹெல்மெட்டை போய் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. ஸோ ஹெல்மெட் எடுத்துகிட்டு வந்தோடனே நம்ம வந்து இங்கேருந்து கிராஸ் பண்ணி போகணும். இதுக்கப்புறமா இன்னொரு ஆஃப் ரோடிங் இருந்தது, அதை வந்து நான் எடுக்கிறதுக்கு ஷூட் பண்ணவே மறந்துட்டேன். ரெக்கார்ட் பண்ணாமல் நான் பண்ணு மேலே ஏறிட்டேன். அது பயங்கரமான ஆஃப் ரோடு. அங்கே தான் வந்து கார்லாம் வந்து ரொம்ப லைக் வீல் வந்து அப்படியே ஸ்பின் ஆகிட்டே இருந்தது, காரால் ஏறவே முடியல. ஸோ அந்த மாதிரி இருந்தது. பட் ஆனால் நான் ரெக்கார்ட் பண்ணவே மறந்துட்டேன் கைஸ். இப்போ பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு மேலே ஏறி வந்துட்டேன், ஆனால் கேமரா ஆன் பண்ண மறந்துட்டேன் கைஸ். ஸோ இங்கே நின்றுருக்காங்க, இங்கே நிறைய பேர் வந்து பயங்கரமாக கஷ்டப்படுறாங்க ஏறத்துக்கு. வாடா போனா வாணா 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 இருறா, வண்டி டயர் கீர் எதாவது மாறி எதாவது ஆயிடுச்சான்னு கூட தெரில. ஆனால் எந்த ஃபீலும் வரல எனக்கு. அல்லாயே பெண்டானா கூட நான் இங்கேருந்து எடுத்துன்னு போயிடுவேன் சென்னைக்கு. அசால்ட்டாக தானே ஏறுது வண்டி தான் வர்றா. At last we crossed the off-road session. ஆனால் செம்மையாக இருந்துச்சு கைஸ் ஆஃப்-ரோட் செஷன். இல்லை, இது மாதிரி ரோட்ஸ்லேயே அங்கங்கே நிறைய ஆஃப்-ரோட் செஷன் தான் இருக்குது, ஜாலியாக இருக்குது ஓட்டுறதுக்கே. ஸோ பார்த்தீங்கன்னா வந்து வேகமான் வந்து நேற்று நைட்டு தான் நாங்கள் வந்து ரீச் ஆனோமா. இப்போ தான் இனிமேல் தான் நாங்கள் வந்து ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணோம். லைக் அங்கங்கே இந்த மாதிரி ஆஃப்-ரோட் செஷனாக வந்துடுது. ஆனால் நம்ம பையன் பார்த்திங்கன்னா எங்கேயுமே நம்மளை காலவாரியாக விடல, நல்லா அப்படியே கன்று மாதிரி அப்படியே அவர் பாட்டுன்னு வண்டி பாட்டுன்னு ஏறிட்டே இருக்குது. இப்போ நான் தான் வந்து ஹெட்டாக இருக்கேன் கைஸ். வியூலாம் பயங்கரமாக இருக்குல்ல, ஆனால் வெயில் அப்படியே சுளீர்னு அடிக்குது, அப்படி அடிக்குது, அப்படியே ஒரு மாதிரி ஹீட்டு அப்படியே அப்படி இருக்குது. ஆனால் காற்று மட்டும் சில்லுன்னு வந்துட்டுருக்கா, அதனால் கொஞ்சம் நல்லா இருக்குது. மற்றபடி ஹீட்டு பயங்கரமாக அடிக்குது கைஸ். இங்கெல்லாம் ஃபால்ஸில் தண்ணி வரும்னு நினைக்கிறேன், ஆனால் இப்போ அப்படியே ஒரு மாதிரி பொறுமையாக சொட்டிகிட்டு இருக்குது. நல்லா மான்சூன் சீசனில் வந்து வச்சுக்கோங்களேன் சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே ஃபால்ஸ் அப்படி நல்லா தண்ணி ஊற்றும். இந்த இடமே நிறைய நல்லா க்ரீன்ஸாக இருக்கும். ஆனால் நேற்றுலாம் மழை பெஞ்சுது கைஸ் ஈவினிங்காக. இப்போது மழையே காணும், என்னன்னே தெரில கைஸ். இதுதான் நாங்கள் ரெசார்ட் போகிற வழி. ஏறலையா வண்டி?